ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம டே இன் மை லைஃப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறோம்ட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மார்னிங் கிளைமேட் இப்படி தான் இருந்துச்சு, நல்லா பனி. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி இந்த மரத்தை ஃபுல்லும் மறைச்சிட்டு இருக்குது. சூரியனை கூட அந்த பனி வந்து மறைச்சிருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பாப்கார்ன் செய்யலாம்னு சொல்லிட்டு குக்கர் எடுத்திருந்தேன். குக்கரில் வந்து நல்லா ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். பாப்கார்ன் செய்யும்போது நீங்கள் எப்போ வந்து குக்கரை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க, அப்போனா நம்மளுக்கு வந்து எல்லாமே பொரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து நம்ம பாப்கார்ன் இதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை வந்து திருப்பி வைங்க. சிம்லேயே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் இது பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஏற்கனவே ஒரு பேட்ச் பொரிச்சு எடுத்திருக்கேன். ஒன்று கூட இது ஆகலை, எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. ஒன்று கூட நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகலை, எல்லாமே நல்லா பொரிஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அடுத்தது நம்ம வந்து குருமாக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி, கடுகு, பெருஞ்சீரகம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு இதை நான் வதக்கிட்டுருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சோண்டு பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து தேங்காயும் பெருஞ்சீரகத்தையும் அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு குருமா ரெடி. இந்த தேங்காய் வந்து 2 வீக்ஸ் ஆனாலும் நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இதை நல்லா துருவி நான் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது, நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பாருங்கள், நம்ம சூப்பரான குருமா ரெடி. இன்றைக்கி வந்து எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான். ஆஃப்டர்நூன் வந்து வெளியே தான் சாப்பிட போகிறோம். நான் உங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு காட்டுறேன். எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இன்றைக்கி தோசையும் சுண்டல் குருமாவும் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது சாப்பிட்டுட்டு எங்கள் குட்டி பையன் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு நாங்கள் வெளியே கிளம்பி. அங்கே பாருங்கள், அப்பா போடுறாங்க பாருங்கள். ஏ சூப்பர். அதுக்குள்ளே நான் வந்து எங்கள் குட்டி பையனுக்கு லன்ச் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நான் பருப்பு சாதம் பண்ணியிருந்தேன். இதில் கொஞ்சோண்டு அரிசி எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சோண்டு பருப்பு, ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், சாம்பார் பொடி எல்லாம் போட்டு நல்லா வத்துற வரையும் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம சூப்பரான பருப்பு சாதம் ரெடி. லாஸ்ட்டாக ஃபைனலாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து காரம் இருக்காது, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெளியே கிளம்பியாச்சு. நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் தான் வந்திருக்கோம். போன தடவை இங்கே வந்தோம், பறவை எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து போனது எப்போ அப்படின்னா ஜான்வரி மாதம் பொங்கல்லாம் கழித்து போனோம். ஆனால் அந்த டைம் வந்து சீசன் கிடையாதுன்னு சொன்னாங்க. நவம்பர் டு டிசம்பருக்குள்ளே தான் சீசன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சரி இந்த தடவை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் வந்து போகிற வரையும் சரி பேட்ஸ் இருக்காது அப்படின்னு தான் நினச்சோம். பட் போன உடனே எங்களுக்கே ஷாக்காக இருந்துச்சு, ஓரளவு பறவை இருந்துச்சு.
போகிற வழியிலெல்லாம் இப்படி பச்சை பச்சைன்னு வயல் இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம ரீச் ஆகிட்டோம் பாருங்கள், இந்த பேர்ட்ஸ்லாம் தான் இருந்துச்சு. அது கீழே போய் ஃபோட்டோ எடுத்து போகிறேன். இது வந்து மூங்கில் மரம். திரும்பி பாரு அகேஷ், எங்க அம்மா பாரு அகேஷ், திரும்பி பாரு. ஈட்டக்காரனை பாருங்க, பறவை பார்க்க கூட்டு வந்தா அது என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க. சரி, குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துடலான்னு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து கலர்ஸ் அண்ட் ஷேப்புன்னு சொல்லி ஒரு ஆப்பு. குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுவாங்க. நம்ம வந்து ரைம்ஸ் வச்சு கொடுத்து அவங்கள அடிக்ட் ஆகிறதுக்கு பதிலாக இப்படி வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், கலர்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. அதுக்குன்னு மொபைல் ரொம்ப கொடுங்கன்னு சொல்லலை. சாப்பிட்ற டைம் அப்படின்னா ரொம்ப அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அப்புறம் வர்ற வழியில் இந்த கோயில் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு ஷாப்பிங் போனோம். கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். என்ன எடுக்கீங்க? அப்புறம் ஒரு ட்ரெஸ் ஷாப்பும் போனோம், ஆதி காலத்து அலங்கார மாளிகைன்னு சொல்லி. அங்கே கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும். நான் உங்களுக்கு வந்து இது வீடியோட எண்டில் வந்து இது லிங்க் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இன்றைக்கி எங்களோட லஞ்சு தான் கிரில் சிக்கனும் சிக்கன் பிரியாணியும் வாங்கியிருந்தோம் தலப்பாக்கெட்டில். சிக்கன் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருந்துச்சு சாப்பிடையே.
இதெல்லாம் தான் நான் வாங்கின திங்ஸு. ஒரு ஹெட்ஃபோன் எடுத்திருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 41 ருபீஸ். அப்புறம் ஒரு பேட் எடுத்திருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து 149 ருபீஸ். அப்புறம் குளிர் நேரம் ஸ்டார்ட் ஆகிறனால ஃபுல் ஹேண்ட் ட்ரெஸ்ஸு எங்கள் குட்டி பையனுக்காக எடுத்திருந்தோம். ஒரு 3 ட்ரெஸ்ஸு. அதை வந்து காட்டுறேன். ஒரு பீஸோட ரேட் வந்து 83 ருபீஸ். அப்புறம் ஒரு 2 ட்ராக் ஃபேண்ட் எடுத்திருந்தோம். ப்ளூ கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று. ஒரு குல்லா ஒன்று எடுத்திருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து 83 ருபீஸ். அப்புறம் ஒரு பெட்ஷீட்டு பை ஒன் கெட் ஒனில் எடுத்திருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து 420 ருபீஸ். டபுள் பெட்டுக்கு உள்ளது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய நாள் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.